முருகா சரணம். மயிலும் அயிலும் சேவலும் துணை. இன்று நாம் கேட்க இருக்கும் பொது திருப்புகள் கபடு கோத்தெழும் என துவங்குகிறது. பாடலின் பிற்பகுதியில் கஜேந்திர மோட்சத்தை மிக அருமையாக பாடியிருக்கிறார் அருணி முனிவர். பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகா சரணம். கபடு கோத்தெழும் வரி மாத்திர காதே பாடே நாடே வீடானது கூட கவடு கோத்தெழும் உவரி மாத்திரல் காய் வேல் பாடேன் நாடேன் வீடானது கூட. கவடு மரக்கிளைகளை கோத்து எழு நிரம்ப கொண்டு எழுந்ததும், உவரி கடலில் தோன்றி நின்றதுமான மாமரமாம் சூரனது திரல் வலியை காய்ந்து அழித்த உனது வேலாயுதத்தை நான் பாடுகின்றேன் இல்லை, ஆடேன் அதை துதித்து ஆடுகின்றேன் இல்லை, அல்லது நாடேன் நாடி விரும்புகின்றேன் இல்லை.
வீட்டின்பத்தை அடைய விரும்பி கருணை கூர்ப்பன கடல்கள் ஆர்ப்பன கால்மேல் வீழேன் வீழ்வார் கால்மீதினும் வீழேன். கருணை மிக்கதும் கடல்கள் ஒழிப்பதுமான உனது திருவடியின் மீது வீழ்ந்து வணங்குகின்றேன் இல்லை, அப்படி வீழ்ந்து வணங்குபவர்களின் கால்களிலும் வீழ்ந்து வணங்குகின்றேன் இல்லை. தவிடின் ஆர் பதமேனினும் ஏற்பவர் தாழாது ஈயேன் வாழாதே சாவது சாலத்தரமும். தவிடின் ஆர் தவிடளவு பதம் சோறு கூட ஏற்பவருக்கு தாழாது தடையின்றி கொடுக்க மாட்டேன். வாழாதே இங்கனம் வாழாமல் வாழ்வதை விட சாவது இறந்துபடுதலே சால மிகவும் மேலானதாம் தகுதியாகும். மோட்சமும் இனி என் யாக்கை சதா ஆமாரே நீதான் நாதா புரிவாயே. மோட்சமும் இனி என் ஆக்கை இனியேனும் மோட்சத்தை பிறப்பினின்றும் விடுதலையை அடைந்து என் உடல் சதா எப்பொழுதும் ஆமாரே நிலை பெற்றிருக்குமாறே நீதான் நாதா நாதா நீதான் நாதனே நீதான் அருள் புரிவாயாக. சுவடுபார் தடவரு கராத்தலை தூளாமாரேதான் ஆ நாராயணனே. நீரில் யானின் கால் நிழலைக் கண்டு அடுதல் பொருட்டு கொல்லுதல் பொருட்டு வந்து இழுத்த முதலையின் தலை பொலியாகும்படி ஆ ஹா நாராயணமூர்த்தியே. நற்துணைவ பார்க்கடல் வனிதை சேர்ப்ப துழாய்மார்வா கோபாலா காவா எனவே. நற்பெரும் துணைவனே பார்க்கடலில் தோன்றிய மாது லட்சுமியின் சேர்ப்ப தலைவனே துளசி மாலை அணிந்த மார்பனே கோபாலா காத்தருளுக என்று கை குவடு கூப்பிட உவனமேல் கன கோடு ஊதா வானே போது ஆழ்வான் மருகோனே. துதிக்கையை உடைய மலை போன்ற கஜேந்திரன் என்னும் யானை கூச்சலிட்டு அழைக்க உவனமேல் கருடன் மேலே கன கோடு தங்கமயமான சங்கத்தை ஊதா ஊதி வானே போதாழ்வான் ஆகாய வழியாக வந்து ஆழ்வான் அந்த யானையை ரட்சித்து ஆண்ட திருமாலின் மருகனே. குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே. குலிசாயுதத்தை ஏந்திய அரசன் இந்திரனுடைய உலகு பொன்னுலகத்தை காத்தருளின தலைவனே தேவனே செவ்வேளே தேவர்தம் பெருமாளே. இனியேனும் பிறப்பினின்றும் விடுதலையடைந்து என் உடல் எப்பொழுதும் நிலை பெற்றிருக்குமாறே நாதா நீதான் அருள் புரிவாயாக.